வெல்கம் டு சாய் மீடியா. நம்ம சேனலில் விற்பனைக்கு வரக்கூடிய வீடு தோட்டம் நிலம் போன்றவற்றின் தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்ககிட்டயும் விற்பனைக்கு வரக்கூடிய வீடு தோட்டம் நிலம் இருந்தால் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்தவித கட்டணமும் இல்லாமல் உங்கள் வீடியோவை எங்கள் சேனலில் பதிவு செய்து தெரிகிறோம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய கட்டிடம் கோயம்புத்தூர் மாவட்டம் வடவள்ளியில் அமைஞ்சிருக்குங்க. வடவள்ளியில் எடையார்பாளையம் ரோட் அண்ணாநகர் பஸ் ஸ்டாப்பில் அமைஞ்சிருக்கு. 3/4 சென்ட்டில் கட்டடம் கட்டியிருக்காங்க. இபி கனெக்ஷன் வாங்கியிருக்காங்க. மேற்கு பார்த்த சைட், மேற்கு பார்த்த வாசலுங்க. டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், 2 ஹால் மட்டும் இருக்குங்க. இந்த கட்டடம் கட்டி 3 வருஷம் ஆகுதுங்க. இந்த கட்டிடத்தின் விலை 11 லட்சம். இப்போ நாம பார்க்கறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. 15 லட்சம் ரூபாய் இருக்கிற இந்த கட்டடத்தை அவசர விற்பனையினால 11 லட்சத்துக்கு தர்றாங்க. இந்த இடத்தை வாங்குவதற்கு முன் அதன் ஆவணங்களை சரிபார்ப்பது உங்கள் கடமை. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் தினமும் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.